சூரியன் கிட்ட தீராத காதல் கொண்டதான் சூரியகாந்தி பூ. இந்த சூரியகாந்தி பூ சூரியன் எந்த திசையில இருக்கோ அங்க பார்த்து தான் இருக்கும். அதனால சூரியன் காதலன், சூரியகாந்தி பூ காதலி. கரெக்டா தப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெய்லி சாப்பிடுற சாப்பாட்டுல சீட்ஸ் அண்ட் நட்ஸ் சேர்த்து சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது. அதுலயும் டெய்லி 4 சூரியகாந்தி சீட்ஸ் சாப்பிட்டா நம்ம ஹார்ட்டுக்கு, பிரெயினுக்கு, நரம்புக்கு, ஸ்பெஷலா ஸ்கின்னையும் எங்கா வச்சிருக்கோம். சன்ஃப்ளவர் ஆயில் 1 லிட்டர் எவ்வளவு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கவிதையை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சொல்லி பாருங்கள். இது சன்ஃப்ளவரு நீ சாகிற வரைக்கும் எனக்கு பிகரு அப்படின்னு.